நமபுத்தாய நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போவது இரவும் பகலும் புண்ணியம் சேரும் புண்ணிய செயல்களை பற்றி. சிலர் அவ்வாறு சிந்திக்கிறார்கள். என்ன காரணம்? சிலருக்கு தெரியும் புண்ணியம் மூலம்தான் சுகம் கிடைக்கிறது என்று. அதாவது சுகம் என்று சொன்னால் எல்லா சுகங்களும் பெற்றுக்கொள்ள புண்ணியம் காரணமாகிறது என்று. சொர்க்கத்தில் தேவர்களாக பிறப்பது எப்படி என்றும் கேள்வி மனிதர்களிடம் இருக்கிறது. அந்த கேள்விக்கு இந்த கிளிப்னூடாக பதில் தர நான் தயாராக இருக்கிறேன். இதற்காக நான் புத்த பகவானுடைய ஒரு போதனை தான் தேர்ந்தெடுத்தேன். சயுக்த நிகாயத்தில், உங்களுக்கு தெரியும் தானே, இந்த திரிபிடகத்தில் சயுக்த நிகாய் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அதில் முதலாவது நூலில் வனரோப என்ற ஒரு சூத்திர போதனை இருக்கிறது. அந்த போதனையில் தேவர் தான் இதற்கும் கேள்வி கேட்டவர். புத்த பகவானிடம் ஒரு தேவர் ஒரு கேள்விகளை கேட்கிறார் செய்யுள் மூலம். பாருங்க, இதிலும் நான் சொல்ல வேண்டிய விஷயம்தான். சிலர் இருக்கிறார்கள், தேவர் என்று அந்த வார்த்தை சொன்னவுடன் அவர் இந்த கிளிப் கூட இதை கூட கேட்பது தவிர்க்கிறார். என்ன காரணம்? தேவர்கள் அலர்ஜிக் போல. ஆனால் தேவர்கள் இருக்கிறார்கள் உலகில். அதனால்தான் புத்த பகவானுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, சத்தா தேவ மனுஷானங் என்று. அதில் அர்த்தம் தான் புத்த பகவான் சாஸ்தா அல்லது குருவானவர் ஆனது தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும். அதுதான் சத்தா தேவ மனுஷானங், மனிதர்களுக்கு மட்டும் இல்லை. அதனால்தான் தேவர்கள் இவ்வாறு நிறைய இடங்களில் புத்த பகவானிடம் வந்து தன்னுடைய கேள்விகளை கேட்டு தர்மத்தை செவிமடுத்தார்கள், சந்தேகம் இல்லாமல் செய்து கொண்டார்கள். அவ்வாறான ஒரு கேள்விதான் இங்கே இருக்கிறது. ஒரு செயல் மூலம் தேவர் புத்த பகவானிடம் கேட்கிறார் இவ்வாறு: கேசங் திவாச்ச ரத்தோச்ச சதா புண்ணியம் பவண்டதி தம்மட்டா சீல சம்பன்னா கே ஜனா சக்காமினோதி. அதில் அர்த்தம் தான், யாருக்கு இரவும் பகலும் எல்லா காலங்களிலும் புண்ணியம் சேர்கிறது, அதே போல் தர்மத்தில் நிறைத்த சீலமுள்ள, அதாவது ஒழுக்கமுள்ள எவ்வாறான ஜனங்கள் ஸ்வர்க்கத்தில் பிறக்கிறார்கள் அல்லது சொர்க்கத்தில் பிறக்கிறார்கள் என்று தேவர் கேட்கிறார். புத்த பகவான் இதற்கு பதிலாக இன்னும் செய்யுள்கள் மூலம் தர்மம் மொழிந்தார். புத்த பகவான் மொழிகிறார் இவ்வாறு: ஆராம ரோபா வனரோபா ஏ ஜனா சேது காரகா பபஞ்ச உதபானஞ்ச ஏ ததாந்தி உபாசயாங். இவரேனும் ஜனம் பூங்காகளை வளர்க்கிறார்கள் என்றால், அதே போல வனங்களை வளர்க்கிறார்கள் என்றால், பாலங்களை கட்டுகிறார்கள் என்றால், குடிநீர் கொடுக்கிறார்கள் என்றால், குளங்களை அமைக்கிறார்கள் என்றால், விடுதிகளை கொடுக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு தான் இரவும் பகலும் எல்லா காலங்களிலும் புண்ணியம் சேர்கிறது. அதே போல அடுத்த செய்யுள் மூலம் புத்த பகவான் இவ்வாறு மொழிகிறார்: தேசங் திவாச்ச ரத்தோச்ச சதா புண்ணியம் பவண்டதி தம்மட்டா சீல சம்பன்னா தேஜனா சக்காமினோதி. அவ்வாறானவர்களுக்கு தான் எல்லா காலங்களிலும் இரவும் பகலும் புண்ணியம் வளர்கிறது. தர்மத்தில் நிலைத்த அந்த சீலமுள்ள ஜனம் அல்லது ஒழுக்கமுள்ள ஜனம் சொர்க்கத்துக்கு செல்கிறார்கள் என்று புத்த பகவான் மொழிந்தார். பாருங்க, இவ்வாறான அழகான போதனைகள், நிறைய போதனைகள் இந்த சயுக்த நிகாயத்தில் தேவதா சயுக்தத்தில் இருக்கிறது. தேவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு புத்த பகவான் தந்த பதில்கள் தான் இங்கே இருக்கிறது. மிகவும் அழகான தர்ம விஷயங்கள். பாருங்க, இப்போது உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம் தானே, இரவும் பகலும் புண்ணியம் சேர்கிறது எப்படியான புண்ணிய செயல்கள் மூலம் என்று. அவை தான் பூங்காகளை வளர்க்கிறார்கள் என்றால் அவை செய்யலாம், மனிதர்களுக்கு செய்யலாம். அதே போல வனங்களை வளர்க்கிறார்கள் என்றால் பாருங்க, இந்த காலத்துக்கு எவ்வாறு முக்கியமான விஷயங்கள் என்று இவை உங்களுக்கு. அதனால் இவை செய்து நிறைய அளவில் புண்ணியம் செய்து கொள்ளலாம்
இரவும் பகலும் புண்ணியம் சேர்கிறது பாருங்க. அதே போல பாலங்களை கட்டுவார்கள் என்றால் சிறிய பாலங்களும் இருக்குதான், இந்த மரக்கட்டைகளை வைத்துவிட்டு செய்யும் அவ்வாறான விஷயங்களுக்கும் புண்ணியம் சேர்கிறது. அதே போல் குடிநீர் ஃபில்டர்ஸ் போலான விஷயங்கள் அமைக்கிறார்கள் என்றால், குடிநீர் கொடுக்கிறார்கள் என்றால், குளங்களை அமைக்கிறார்கள் என்றால், அதே போல விடுதிகளை கொடுக்கிறார்கள் என்றால் அவைகள் மூலம்தான் இரவும் பகலும் எல்லா காலங்களிலும் புண்ணியம் சேர்கிறது. அதனால் இவ்வாறான மிகவும் சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை செய்துவிட்டு மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அதே போல தான் நிறைய புண்ணியங்களை சேகரித்து கொண்டு அதே நேரத்தில் ஒழுக்கமுள்ளவராக இருக்க வேணும், தர்மத்தில் நிலைத்து இருக்க வேணும். அவ்வாறு இருந்தால் கட்டாயமாக மரணத்துக்கு பிறகு சொர்க்கத்தில் பிறக்கலாம். சொர்க்கத்தில் பிறந்தால் அந்த தெய்வ உலகங்களில் நிறைய ஆயுள் இருக்கிறது, கோடிக்கணக்கான வருஷங்கள். அதனால் இவ்வாறு மனித உலகில் இந்த சிறிய காலத்தினுள் மூப்பு அடைய வேணும். அதே போல் நோய் நொடிகள் ஏற்படுகிறது, நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அதே போல் மரணிக்கும் நேரிடும், திரும்பி அந்த பயணம் தான் போகும். ஆனால் அந்த ஸ்வர்க உலகங்களில் அவ்வாறான மரணத்தன்மை வருவது கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு முறைதான். நோய் நொடிகள் இல்லாதது போல தான். அவ்வாறான இடங்கள் சுகம் அதிகம், ஒப்பிட்டு கூட பார்க்க முடியாத அளவில் அங்கே சுகம் நிறைய அளவில் அதிகம் இந்த மனித உலகத்தை விட. நிறமும் அப்படித்தான். எங்களை போல அல்ல, மிகவும் அழகானவர்கள் தேவர்கள். எவ்வளவு இந்த சிலைகளை அமைத்திருந்தாலும் தேவர்களுடைய அந்த சிலைகள் மூலம் சரியான தேவர்களை அமைத்து காட்ட முடியாது. அவ்வாறான அளவுக்கு அழகானவர்கள். இந்த தர்ம விஷயத்தையும் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கட்டும் சொல்லி ஆசீர்வாதம் செய்கிறேன். வணக்கம். நமோ புத்தாய.